your gratitude is not to the individual per se, your gratitude is to the life. So when you have gratitude to the life, then everybody is also part of the life. Then there is no heaviness. என் மூலியமா தான் நீ படிச்ச அப்படின்னா போயா, நீ இல்லைன்னா இன்னொருத்தர் மூலியமா படிச்சிருப்பேன். என் சோல் டிசைனில் இருக்கு லைட் வெயிட், கரெக்டா? லைட் வெயிட்டாக இருக்கும். நீ இல்லைன்னா இன்னொருத்தர் மூலியமாக எனக்கு கிடக்க போகுது. எனக்கு படிக்கணுன்றது, எனக்கு ஒரு வரம்ன்றது என்னோட வரம், அது நான் வாங்கிட்டு வந்த வரம். ஸோ you don't become indebted. So don't feel indebted to another person. When you feel indebted to another person, you feel heavy in your heart. Always feel gratitude towards life, because life has given you every opportunity. So at any given point of time, you are always, whether it is a challenging situation, whether it is a happy situation. So இஸ்லாமில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு எது நடந்தாலுமே இன்ஷா அல்லா அப்படின்வாங்க. யாரன்னா பிறந்தாக்கா இன்ஷா அல்லா, யாரன்னா பாடி வெக்கேட் பண்ணால் இன்ஷா அல்லா, நல்லது நடந்தாலும் இன்ஷா அல்லா, சேலஞ்சிங் திங்ஸ் எது நடந்தாலும் இன்ஷா அல்லா. ஸோ இஸ்லாமில் கெட்ட விஷயமே கிடையாது, ஏன்னா எல்லாமே கடவுளோட படைப்பு தான். ஸோ தேர் ஆல்வேஸ் இன் கிராட்டிடியூட் டு காட். ஸோ தட்ஸ் அ வெரி குட் குவாலிட்டி யூ ஷுட் லேர்ன். எந்த மதத்தில் எந்த நல்ல விஷயம் இருந்தாலும் நம்ம கற்றுக்கணும். யாருன்னா உங்களை புகழ்ந்தாக்கா எல்லாம் புகழும் இறைவனுக்கே. கடவுள்னு பேசுங்க, இல்லை எக்ஸிஸ்டன்ஸ் அப்படிங்க, இல்லை லைஃப், இல்லை வாழ்க்கை, ஹையர் செல்ஃப், ஆல் தட் இஸ், எல்லாமே ஒன்று தான், வேறு வேறு பேர், ஆனால் ஒரே எசன்ஸ். Gratitude is an important lesson, but gratitude towards life is very important. Gratitude towards your very life. நீங்கள் மூச்சு வாங்குறீங்க அப்படின்னா அது யாருனால, அந்த இது யாருக்கு போய் சேரும்? லைஃப் தானே. இட் இஸ் பிகாஸ் ஆஃப் காட் யூ ஆர் ப்ரீதிங். கடவுள்னால தான் நீங்கள் மூச்சு எடுக்கிறீங்க. கடவுளோட அருள் இல்லைன்னா எறும்பு கூட ஒரு அடி முன்னாடி வைக்க முடியாது. Then gratitude towards person or gratitude towards life, which is correct? Gratitude towards life. So how do you have gratitude towards life? With the understanding, whatever happens, happens for good. Whatever happens, happens for my good. Whatever happens in my life, it happens for my good. இந்த ஆட்டிடியூட் இருக்கிறப்போ தென் உங்களோட ஃபோக்கஸ் எல்லாமே இது ஏன் நடந்துச்சு, அது ஏன் நடந்துச்சு. Your focus will not be why this happened to me. Your focus will be what is that I can learn from this. That's how you learn the lessons. Okay? Second point. Third point. சொல்லுங்க. தேர்ட் பாயிண்ட்னா உடனே பென் எடுத்துக்கிறீங்க, நீங்கள் சொல்லணும். லிவ் இன் த ப்ரெசன்ட் மூமெண்ட். தட்ஸ் அன் இம்பார்ட்டன்ட் லெசன். லிவ் இன் த ப்ரெசன்ட் மூமெண்ட். இந்த நொடி மட்டும்தான் உங்கள் கையில் இருக்குது. பழசு நீங்கள் கொண்டு வர முடியுமா? முடிஞ்சு போனதை பற்றி நீங்கள் சிந்திச்சாக்கா உங்கள் டைம் தான் வேஸ்ட். முடிஞ்சு போனது உங்கள் கையில் இருக்கா? இல்லை. நடக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்கா? எது உங்கள் கையில் இருக்குது? இந்த present moment. இந்த நொடி மட்டும்தான் உங்கள் கையில் இருக்குது. What you have is only the present moment. So life happens in the present moment. நீங்கள் வாழ்க்கை வாழணுனாலும் அது இந்த மூமெண்ட் தான். It is only in the present moment you can live your life totally to the fullest. So always live in the present moment. இதோட எக்ஸசைஸ் தான் மைண்ட்ஃபுல்னஸ். நீங்கள் மைண்ட்ஃபுல்னஸ் ப்ராக்டிஸ் பண்ண you know how to totally live in the present moment. உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு ஆஹா மூமெண்ட் வந்திருக்கா? Have anybody got this aha moment? யாருக்காவது அப்படியே தன்னைத்தான மறந்து அப்படியே இயற்கையோட கலந்த மாதிரி, இறைவனோட கலந்த மாதிரி ஒரு அனுபவம் கிடச்சிருக்கா? ஒரு நொடி 2 நொடியாவது கிடச்சிருக்கா? அது நடக்கிறப்போ, அந்த அனுபவம் இருக்கிறப்போ நீங்கள் மைண்டு ஃப்யூச்சரில் இருக்கா, பாஸ்டில் இருக்கா, இல்லை ப்ரெசென்ட்டில் இருக்கா? ப்ரெசென்ட்டில் இருக்குது. ஸோ நீங்கள் ப்ரெசென்ட்டில் இருந்தால் மட்டும்தான் யூ கேன் எக்ஸ்பீரியன்ஸ் லைஃப், யூ கேன் எக்ஸ்பீரியன்ஸ் காட். காட்னா த கிரியேஷன். ஸோ லைஃப் கேன் பி எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஓன்லி இன் த ப்ரெசென்ட் மூமெண்ட். இந்த நொடியில் மட்டும்தான் உங்களோட ஆனந்தம், பிரம்மானந்தம் இந்த நொடியில் மட்டும்தான் உங்களால் பார்க்க முடியும். சில பேர் ஃப்யூச்சரில் கோல் வச்சுட்டு இருப்பாங்க, ஓடிட்டே இருப்பாங்க. ஸோ த லைஃப் லெசன் இஸ் டு லிவ், டு டோட்டலி லிவ் இன் த ப்ரெசன்ட் மூமெண்ட். கொஞ்சம் பிளானிங் இருக்கலாம் ஃப்யூச்சரை பற்றி, எந்த ஃப்ளைட் பிடிக்க போகிறோம், எந்த ட்ரெயின் பிடிக்க போகிறோம், ஓகே நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் என்னோடய கெரியர்லன்ட்டு கொஞ்சம் பிளானிங், ஓகே தட் இஸ் ஃபைன். பட் வாழ்க்கை வாழ்கிறது இந்த நொடியில் தான் வாழணும். இட் இஸ் a great lesson. இந்த லெசனை நீங்கள் கற்றுக்கணுன்னாக்கா more and more you have to practice meditation and mindfulness. ரெண்டும். நெக்ஸ்ட் லெசன். அடுத்து என்ன லெசன்?
ஒன்னஸ்னா என்ன டெஃபினிஷன்? What do you mean by oneness? நீங்கள் ஒன்னஸ்ன்னு சொன்னீங்க, அது கரெக்டு தான். பட் அது புரிகிற மாதிரி சொல்லுங்கள், ஒன்று கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். இது பேரடாக்ஸ். வி ஆர் நாட் சேம், வி ஆர் ஆல் இண்டிவிஜுவல். நானும் நீங்கள் ஒன்றாக முடியுமா? என்னோட லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வேறு, உங்களோட லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வேறு. நீங்கள் எத்தனை ஜென்மம் எடுத்திருக்கீங்க, நான் எத்தனை ஜென்மம் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்தெந்த லோகத்தில் ஜென்மம் எடுத்திருக்கீங்க, நான் எந்தெந்த லோகத்தில் ஜென்மம் எடுத்திருக்கேன். உங்களோட புரிதல் என்னோட புரிதல், உங்களோட வாழ்க்கை அனுபவம் என்னோட வாழ்க்கை அனுபவம் ஒன்றா? எல்லோரும் சோல் தான். அனுபவம்லாம் ஆன்மாக்கு தானே வருது. அனுபவம் ஆன்மாக்கு தானே வருது. இது பேரடாக்சிக்கல் திங். We are all souls, we are all unique, but at the same time we are all one. இதுதான் paradoxical truth. We are all unique, but we are all one essence. We are all one essence, but we are all unique. God is oneness. எல்லாம் தியரிட்டிக்கலாக புரியும். God is oneness. God is oneness தான். அந்த டெஃபினேஷன் தான் என்னன்னு கேட்டுட்ருக்கோம். இப்போ சடனாக அட்டாச்மெண்ட்ன்றாங்க, எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியல. அது அடுத்த லெசன்ன்றீங்களா? ஓ, அட்டாச்மெண்ட் இல்லைன்னா ஒன்னஸ், அப்படியே ஜோதியில் ஐக்கியமாயிடலாம். கரெக்டு, கரெக்டாக தான் சொன்னீங்க. நான் எனது இது ரெண்டும் இல்லைன்னா, when you don't have me and mine, then you experience oneness. நான் எனது என்றது இல்லைன்னா அங்கே நீங்கள் ஒன்னஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க. ஸோ இது வந்து மைக்ரோவியூ மேக்ரோவியூ. ஒரு டெலிஸ்கோப் எடுத்துக்கோங்க. டெலிஸ்கோப் தெரியுமா? அதை அப்படியே ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆப்ஜெக்ட்டுக்கு அப்படியே கிட்ட போய் ஜூம் ஆகும். அதே ஜூம் அவுட் பண்ணிங்கனாக்கா கொஞ்சம் பெரிய பிக்சராக தெரியும். லைக் கேமராவை ஜூம் இன் ஜூம் அவுட். ஜூம் இன்னா ஒரு ஆப்ஜெக்ட்டுக்கு அப்படியே டீட்டெயில்டாக க்ளோஸாக போகிறது. ஜூம் அவுட்னா அப்படியே பின்னாடி இருக்கிற செடி கொடி மரம் எல்லாம் தெரிகிற மாதிரி. நம்ம வாழ்க்கை வந்து ஜூம் இன் மோடில் தான் இருக்கும். எப்போவுமே நம்மளை பற்றி தான் யோசிச்சுட்ருப்போம் நம்ம. ஸோ நம்மளை பற்றி நம்ம யோசிச்சுட்டு இருக்கிறப்போ அங்கே ஒன்னஸ் இருக்கா? இருக்காது. ஆனால் நம்மளை பற்றி நம்ம யோசித்து நம்மளுக்காக நம்ம லெசன்ஸை நம்ம கற்றுக்கிட்டு நம்மளோட பாடங்க நம்ம கற்றுக்கிட்டா தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும். ஸோ அங்கே ஜூம் இன்னும் தேவை, ஜூம் அவுட்டும் தேவை. எப்போ ஜூம் இன் பண்ணுமோ அப்போ ஜூம் இன் பண்ணணும், எப்போ ஜூம் அவுட் பண்ணுமோ அப்போ ஜூம் அவுட் பண்ணணும். நீங்கள் தனிமையில் இருக்கிறப்போ ஜூம் இன், கூட்டத்தோடு இருக்கிறப்போ ஜூம் அவுட். தனிமையில் இருக்கிறப்போ ஜூம் இன், கூட்டத்தோடு இருக்கிறப்போ ஜூம் அவுட். அதாவது உங்களோட பர்சனல் இம்பார்ட்டன்ஸை நீங்களே குறைச்சிக்கணும். when you are in your own space, when you are in your own space, focus on yourself. Don't think about oneness. But when you are in the group, when you are among the group, then reduce your own self-importance. You are very, very important to you. You are the most important person for yourself. Correct? You are the most important person. But at the same time, when you are within a group, when you are among the people, reduce your importance. You zoom out. You see that everybody is also equally important. That is how you experience oneness. So your life has to be both zoom in and zoom out modes. Both are equally important. That is paradox. While you are the most important person, it is also, everybody is equally important. So this is the paradox of life. அப்படிதான் நீங்கள் oneness experience பண்ணுவீங்க. Zoom in mode, zoom out mode. நீங்கள் தனிமையில் இருக்கிறப்போ நீங்கள் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. உங்களுக்கு நீங்கள் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். முக்கியத்துவம் வந்து எது முக்கியம்? நீங்கள் தான் உங்களுக்கு முக்கியம். அதே ஜூம் அவுட் மோடில் இருக்கிறப்போ குடும்பத்தோட, மக்களோட, ஃப்ரெண்ட்ஸோட ஒரு சபையில் இருக்கிறப்போ எல்லாருக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ். அங்கே வந்து உங்களோட செல்ஃப் இம்பார்ட்டன்ஸை நீங்களே குறைச்சிக்கணும். நான் தான் அப்படின்ட்டு இல்லாமல் என்ன மாதிரியே தான் எல்லாரும் அப்படின்ற மாதிரி. தட் இஸ் ஹவ் யூ எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்னஸ். யூ எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்னஸ் வென் யூ ரெடியூஸ் யுவர் செல்ஃப் இம்பார்ட்டன்ஸ். வைல் you are the most important person in your life, you have to practice reducing your self-importance when you are in the group. That is how you experience the oneness. That is how you let go of your ego also. ஈகோ தான். ஈகோ என்ன பண்ணோம்? ஈகோ வந்து ஜூம் இன் பண்ணிடும். நான் தான், எனக்கு தான், எனது தான் அப்படின்ற மாதிரி ஈகோ ஜூம் இன் பண்ணும்.
ஸோ டைம் வரப்பெல்லாம் அந்த ஈகோவை கொஞ்சம் எஜுகேட் பண்ணி, ஓகே கொஞ்சம் நீ ஓரம் போ, சைடில் உட்காரு அப்படின்ட்டு அந்த ஈகோவை கொஞ்சம் ஒதுக்கி வைக்கணும் நம்ம, ரைட்? ஸோ தட் இஸ் த டேர்ம் இஸ் கால்ட் எஜுகேட்டிங் யுவர் ஈகோ. ஈகோ இஸ் வெரி இம்பார்ட்டண்ட், பட் இட் இஸ் ஆல்சோ இம்பார்ட்டன்ட் டு எஜுகேட் யுவர் ஈகோ. ஓகே, அடுத்த லெசன் என்ன? உங்களுக்கே எல்லாம் தெரியும், அதுக்கோசம் தான் உங்களே கேட்டுட்ருக்கேன். யூ நோ எவ்ரி திங். இப்போ நான் ஒன்று சொல்கிறப்போ உங்கள் மனசுக்கு கரெக்டுன்னு படுது இல்லை? படுதா? when I am sharing something, you feel right in your consciousness? Why you feel right? Because you already know the truth. Because there is an internal reference point. You already know the truth. So when you hear the truth, you feel your consciousness says, yes, that is correct. Your consciousness says, yes, that is correct because you already know the truth. You already know the truth. It awakens. And it inspires you to live the truth. So how does it inspire to live the truth? With the practice. All the lessons when you implement in your day-to-day life, then you are living the truth. Knowing the truth is different from living the truth. Knowing the truth is theoretical subject, living the truth is practical subject. A person who passes both in theory and practicals, he is a perfect master. Theory மட்டும் இருக்கு, practicals இல்லை. உண்மைனா என்னன்னு தெரியும், ஆனால் உங்களோட தினசரி வாழ்க்கை நடைமுறையில் நீங்கள் அந்த உண்மையை நீங்கள் வாழலை. அப்போ நீங்கள் என்லைட்டன் மாஸ்டரா? இல்லை. உண்மை தெரியும், ஆனால் அது உங்கள் வாழ்க்கையில் தினசரி வாழ்க்கையில் நீங்கள் கொண்டு வரல அப்படின்னா யூ ஆர் நாட் எட் எ மாஸ்டர். தியரி ப்ராக்டிகல்ஸ் ரெண்டும் இருக்கணும். ஒன்லி வென் யூ ஹேவ் போத், தென் யூ ஆர் லிவிங் த லைஃப் ஆஸ் எ பர்ஃபெக்ட் மாஸ்டர். நெக்ஸ்ட் லெசன் போகிறோம் சார், முடியல. ஓகே, ஒன் ஃபைனல் லெசன், இம்பார்ட்டன்ட் லெசன். யூ ஷுட் நாட் வேஸ்ட் டைம். நீங்கள் இங்கே பிறக்கிறப்போ, இந்த உலகத்துக்கு பிறக்கிறப்போ எத்தனை நொடிகள் நீங்கள் வாழ போகிறீங்க அப்படின்ட்டு ஒரு டைமை செட்டப் பண்ணிவிட்டு ப்ரீடிஃபைன்ட், யூனோ, யூ சூஸ் ஹவு மெனி க்ஷனாஸ் யூ ஆர் கோயிங் டு லிவ் ஆன் திஸ் பிளானட் எர்த். யூ ஹவ் கம் வித் அன் எக்ஸ்பைரி டேட். நீங்கள் பிறக்கிறப்பவே ஒரு எக்ஸ்பைரி டேட்டோடு தான் வரீங்க, கரெக்டாக? உங்கள் சோல் பிளானிங்லே இருக்கா? உங்கள் பிறக்கிறப்பவே அந்த எக்ஸ்பைரி டேட் இருக்குது. ஸோ ஒவ்வொரு நாளும் நீங்கள் வாழ்கிறது அந்த எக்ஸ்பைரி டேட்டுக்கு க்ளோஸராக போயிட்டே இருக்கீங்க. ஸோ யூ டோன்ட் நோ ஹவு மெனி க்ஷனாஸ், ஹவு மெனி மூமெண்ட்ஸ் யூ ஹாவ் இன் யுவர் லைஃப் லெஃப்ட். ஸோ யுவர் லைஃப் இஸ் மோர் ப்ரெஷியஸ். ஸோ டோன்ட் வேஸ்ட் டைம். ஒவ்வொரு நிமிஷமும் நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் இருக்கணும். நீங்கள் அது எப்படி ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அது உங்களோட சாய்ஸ். உங்களோட என்ஜாய்மெண்ட்டுக்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களா, உங்களோட ஆன்மா வளர்ச்சிக்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களா, இல்லை மற்றவங்களுக்கு சேவை பண்ணுறதுக்காக ஸ்பெண்ட் பண்ணுறீங்களா, அது உங்களோட சாய்ஸ். யூ கேன், யூனோ, இட் இஸ் யுவர் சாய்ஸ் வெதர் யூ யூஸ் த டைம் ஃபார் யுவர் ஓன் பர்சனல் என்டர்டெயின்மெண்ட். பர்சனல் என்டர்டெயின்மெண்ட் இஸ் ஆல்சோ கரெக்ட். there is nothing wrong. You are entertaining yourself. You are making yourself happy. That is also perfect. So either you spend for your personal entertainment or you spend for your personal evolution through meditation, reading books, swadhyayam, sajjana sangatyam, or you spend time serving others. That is your choice. How you spend your time is your choice. But don't waste time. Wasting time ku definition enna theriyuma? ஒரு டைமை வந்து வேஸ்ட் ஆகுது அப்படின்னா that means that time is neither useful to you nor useful to another person. நீங்கள் என்ன பண்ணாலும் அது உங்களுக்கு ஒரு லாபத்தை கொடுக்கணும், இல்லைனா மற்றவங்களுக்கு ஒரு லாபத்தை கொடுக்கணும். உங்களுக்கு ஒரு நன்மை உண்டாக்கணும், இல்லைனா மற்றவங்களுக்கு ஒரு நன்மை உண்டாக்கணும். உங்களுக்கும் நன்மை இல்லை, மற்றவங்களுக்கும் நன்மை இல்லைன்னா தட் இஸ் வேஸ்ட் ஆஃப் த டைம். ஸோ வெரி வெரி இம்பார்ட்டண்ட் லெசன். ஸோ இங்கே நீங்கள் இந்த 3 நாள் வந்திருக்கீங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் எதுக்காக வந்திருக்கிறீங்களோ அதுக்காக மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுங்க. இன்னும் நிறைய லெசன்ஸ் இருக்குது, அது கடைசி நாள் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். பட் இது ரொம்ப இம்பார்ட்டண்ட் லெசன். ஓகே, ஒரு வாட்டி குயிக்காக ரிவைண்ட் பண்ணுவோமா என்னென்ன பேசணுன்ட்டு? ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இந்த உலகன்றது ஒரு ஸ்கூல் மாதிரி. இந்த உலகத்துக்கு வர்றது நம்மளோட பாடம் கற்றுக்கிறதுக்கு தான். ஸோ யுவர் ஃபோக்கஸ் இஸ் நாட் ஆன் ஏன் நடந்துச்சு, எதுக்கு நடந்துச்சு, எதுக்கு எங்கள் அப்பா திட்டினாங்க, எதுக்கு எங்கள் அம்மா என்னை இந்த மாதிரி பேசுனாங்க, நான் ஏன் என்னோடய வியாபாரத்தில் தோல்வி அடைஞ்சேன், எனக்கு வந்த மனைவியை இந்த மாதிரி வந்து வாச்சிச்சு, இதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி யோசிக்காதீங்க. லைஃப் இஸ் பர்ஃபெக்ட், பட் வாட் இஸ் த லெசன் யூ ஹாவ் டு லேர்ன்? ஃபோக்கஸ் ஆன் த லெசன். எல்லாமே நன்மைக்கே. வாட் எவர் ஹேப்பன்ஸ் ஃபார் குட். So, coming to the soul lessons, what is the first one? Self-love. Self-love is a very, very important lesson. Okay. Next lesson? Gratitude towards the life itself. Third lesson? Live in the present moment. Fourth? Zoom in, zoom out. You are the most important person, but educate your ego. You have to educate your ego
to zoom out and see the bigger picture of life. While you are important, everybody is also important. Everybody is equally important. That is the point to underline. You are important and everybody is equally important. And the equally underline பண்ணிக்கோங்க. Then you will naturally feel oneness. If I am important and the other person is also equally important, you feel one and the same. Right? Fifth one, don't waste time. The 5 lessons. So, contemplate upon it in your mauna, in your mindfulness practice.